ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு மாடர்ன் மம்மி கிச்சன். நம்ம இன்றைக்கி சூப்பராக ரெஃப்ரெஷிங்காக ஒரு டீ எப்படி பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ பார்த்துட்ருக்கோங்க புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே உடனுக்குடன் அப்படிங்கிறதுக்காக பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி துண்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இடிப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு கல் இடிக்கிறதுக்கு அதில் போட்டுப்போம். போட்டுட்டு இப்போது ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ ஏலக்காயும் இஞ்சியும் நல்லா இடிச்சுக்கோங்க. நம்ம இடிக்கிறதுனால அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா வருங்க. டீயோட டேஸ்ட்டு கண்டிப்பாக இஞ்சி டீ லவர்ஸ்க்கெல்லாம் இது கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை வச்சுப்போம். தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு போட்டுப்போம். போட்டுட்டு அது கொஞ்சம் பாயில் ஆகணும். சரிங்களா? அந்த மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வர மாதிரி இருக்கிற டைமில் நம்ம டீ பொடி ஆட் பண்ணலாம். நம்ம வீட்டில் யூஸ்வலாக என்ன டீ போடுறோமோ, என்ன டீ பொடி யூஸ் பண்ணுறோமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அது பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ அந்த டீ பொடியில் இருக்கிற டேஸ்ட்டெல்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்குற வரைக்கும் அப்படி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஸ்மெல் நல்லா வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டனால ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 2 ஸ்பூனுக்கு நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிப்போம். சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்ச உடனே நம்ம காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் பண்ணுற இது ஒரு 4 பேர் குடிக்கலாங்க. இப்போது போட்டதுக்கப்புறம் பால் நல்லா கொதித்து வரும் பாருங்கள், பொங்கும். பொங்குறப்ப நம்ம ஆஃப் பண்ண வேண்டிதான். இது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம சாயந்தரம் இஞ்சி டீ குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தொண்டைக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். தலைவலிலாம் நிமிஷமாக பறந்து போயிடும். இப்போ நம்ம அது பொங்கினோன்னா ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு டீ வடிகட்டுறது இருக்கு இல்லையா, டீ வடிகட்டை வச்சு நம்ம இந்த மாதிரி வடிகட்டிக்குவோம். வடிகட்டிட்டு நம்ம டீயோட ஸ்பெஷாலிட்டியே இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு டம்ளரில் இப்படி ஆற்றிக்கோங்க. ஆற்றிட்டு அப்புறமா குடிங்க. ஒரே ஒரு வாட்டி ஆற்றிட்டு குடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. பாய் பாய்.